जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம 5வது நாட்கள்ல இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம் கர்மயோகம். கிருஷ்ண உணர்வில் நம்ம செய்யக்கூடிய செயல்களை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். இந்த அத்தியாயத்துல நமக்கு 29 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன, யாராவது சொல்ல முடியுமா? உன்னத அறிவு. உன்னத அறிவு, ஞான யோகம் இல்லையா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பஞ்சாங்க பிரணாம் பிரபுஜி. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? தெரியுது மாதாஜி, வாசிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆழ்வார் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மீலிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாகியம் ததாதிஷ பதாந்திகம். வந்தே வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியராஜாதம் சககண ரகுநாதன்விதம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாலாம்ச. ஏ கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்தோ ஜகத்பதி கோபேஷோ கோபிகாந்தா ராதாகாந்த நமோஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்ப தர்ப்சிஷ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நமஹ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாயச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ மகா வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌரத்வேஷ நமஹ. குருவே குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. நமஹோம் விஷ்ணு பிரதாய பிரேஷ்டாய பூதாய சுவாமி ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வசேஷ ஜீனவாதி பாశ్చాత్య தேச தாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி
கௌர பக்த இருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க ஹரே வளமுடன். கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ so much பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு இப்ப நம்ம பார்த்த அந்த ஞான யோகம் அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றின ஆழ்நிலை அறிவு. சோ பகவான் கிருஷ்ணர் இந்த விஞ்ஞானத்தை, அவர் சொல்றது இந்த விஞ்ஞானத்தை நான் வந்து சூரிய பகவானான விவஸ்வான் இஷ்வாகுக்கு கொடுத்தார். அப்படி வந்து குரு சீட பரம்பரை மூலமாக இந்த ஆன்மீகம் வந்து விஞ்ஞானம் வந்து என்ன டிசெண்ட் ஆகி வந்திருக்கு. ஆனா காலப்போக்கில் அது மறைந்ததாக தோன்றுகின்றது. அதனால மறுபடியும் அவர் என்ன பண்றார், இந்த யோகத்தை, இந்த விஞ்ஞான யோகத்தை அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் கொடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அது மட்டும் இல்லாம 4 விதமான குரு பரம்பரை பார்த்தோம் இல்லையா? யாராவது சொல்ல முடியுமா என்ன 4 விதமான குரு பரம்பரை, குரு சீட பரம்பரை, 4 சம்பிரதாயம்? நேத்துக்கு நம்ம கிளாஸ்ல பார்த்தது 4 சம்பிரதாயம். ஹரே கிருஷ்ணா. நம்ம எவ்ரிடே கொஞ்சம் அந்த முதல் நாள் பார்த்ததோட கேள்விகள்லாம் இருக்கும். அப்பதான் கொஞ்சமாச்சும் நம்ம அதோட அட்டாச்சா இருப்போம். 4 இது பார்த்தோம் இல்லையா? பிரம்ம கௌடிய மத்துவ சம்பிரதாயம். ஆழ்வார்களோடது என்னது? ஸ்ரீ பரம்பரை. சிவன் மூலமாக நிம்பர்கள் சனாதன குமாரர்களோடது பார்த்தோம். விஷ்ணு பரம்பரை அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? 4 பரம்பரை பார்த்தோம். சோ நம்ம அதுல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில நம்ம இருக்கோம். சோ அது வந்து 4 விதமான இது. அது மட்டும் இல்லாம 4 வர்ணங்கள். என்னென்னது 4 வர்ணங்கள் பார்த்தோம்? ஒரு சமுதாயத்தை இல்ல ஒரு சமூகத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு 4 வர்ணங்கள் பார்த்தோம் இல்லையா? என்னென்னது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிராமணர்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சூத்திரர்கள், ராஜா பரம்பரை, சத்திரியர்கள், வைஷ்யர்கள். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் அண்ட் சூத்திரர்கள். அந்த 4 வர்ணங்களை வந்து உருவாக்கியவர் நானே அப்படின்றத பகவான் சொல்றார். அது மட்டும் இல்லாம கர்மயோகம் நம்ம 3 விதமானது பார்த்தோம். கர்மா, அகர்மா, விகர்மா. விகர்மவாதிகளோட செயல்கள் எப்படி இருக்கும்? சாஸ்திரத்தை சொல்லப்பட்டதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா இல்ல ஃபாலோ பண்ண மாட்டாங்களா? செய்ய மாட்டாங்க. எது செய்யக்கூடாதோ அதை செய்வார்கள். அவங்க வந்து விகர்மவாதிகள். அக்கர்மவாதிகள் என்ன அப்படின்னாக்கா ஞானிகள். எந்த செயலுமே செய்யாம அமைதியா இருக்கிறது வந்து அக்கர்மவாதிகள் அப்படின்னு பார்த்தோம். கர்ம யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பகவானோட திருப்திக்காக அவர்களுடைய செயல்களை செய்வார்கள் அப்படின்றது. சோ நம்ம வந்து எப்ப வந்து நம்மளுடைய பலன்களை பகவானுக்காக நம்ம வந்து அர்ப்பணம் செய்கின்றோமோ அப்ப வந்து பகவானை பற்றின ஞானம் நமக்கு கிடைக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். அவர் ஒரு சாப்டர்லயும் வந்து எத்தனையோ டிஃப்ரெண்டான யோகங்களை பத்தி சொன்னாலும் பக்தி யோகமே சிறந்தது அப்படின்றத வந்து அவர் எப்பவும் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். சோ இன்னைக்கு நம்ம போகக்கூடியது வந்து 5வது அத்தியாயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 29 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசமா அல்லது கர்மயோகமா, நான் செயல்களை செய்ய துரத்தல் அப்படின்றீங்க, அதே சமயத்துல செயல்களை செய்யணும்னு சொல்றீங்க, எது சிறந்தது அப்படின்றத வந்து கேட்கிறார். கர்மயோகம் தான் சிறந்தது சந்நியாசத்தை காட்டிலும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். எல்லாவற்றையும் விட்டுட்டு போறதை விட உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானோட தாட்டோட நம்ம பண்றது அதுதான் வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். கர்மயோகமே சிறந்தது சந்நியாசத்தை காட்டிலும் அப்படின்றது. நிஷ்காம கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பகவானுக்காக நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்ம அதுல வரக்கூடிய பற்று பாவம் புண்ணியம் 2த்துல இருந்து விடுபடுகின்றோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் சொல்றார். 7வது ஸ்லோகத்துல இருந்து 16வது ஸ்லோகம் வரைக்கும். 17ல இருந்து 29 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக நமக்கு விடுதலை, நம்மளுடைய கடமைகளை வந்து பற்றற்று செய்யும் போது நமக்கு அதுல பந்தம் ஏற்படுவதில்லை அப்படின்றத வந்து பார்க்கலாம். அனன்ய பக்தி. சோ நம்ம என்னோட செஷன்ல போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சமோऽध्यायः சந்நியாச யோகம்.
சோ இந்த 5வது அத்தியாயத்துல நம்ம சந்நியாச யோகத்தை பத்தி பகவான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण अर्जुन माताजी। उवाच ம் सन्न्यासं कर्माणां कृष्ण पुनर्योगं स शंससि यच्च रेय एदो एदयोर्येगं तम्मे कृषुषि शूनिश सिदम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலை ஆற்றவும் பரிந்துரைத்துள்ளீர்கள். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. சோ 5வது அத்தியாயம், எப்படி நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் வந்து கர்மயோகம் பார்த்தோம் இல்லையா? சோ இந்த அத்தியாயம் வந்து சந்நியாச யோகம். சோ இதுல வந்து பகவான் அந்த அக்கர்மவாதிகள் செயல்களை செய்யாமல் பகவான் மேல தியானத்தோடு இருக்கக்கூடிய அந்த சந்நியாசத்தை பத்தி சொல்ல போறார் நமக்கு. சோ இங்க அர்ஜுனன் கேட்கிறார், எது வந்து சிறந்தது? செயலை துறந்து நான் எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானை நினைச்சு பரமாத்மாவை நினைச்சு தியானம் பண்ணி அந்த அந்த துரத்தல் வந்து நல்லதா, அல்லது எனக்கு வந்து பக்தியோட என்னோட செயல்களை செய்ய சொல்றீங்க இல்லையா, கடமையாற்ற சொல்றீங்களா, இதுல வந்து எது எனக்கு வந்து நன்மையை தரக்கூடியது அப்படின்றத தெளிவாக விளக்குங்கள் அப்படின்றத வந்து சொல்றார். சோ அவர் ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்டார் அப்படின்னாக்கா, வறண்ட மன யூகங்களை விட பக்தி வந்து சிறந்தது. ஏன்னா இந்த அருவவாதிகள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒளிப்பிழம்பு அததான் வந்து அததான் நம்ம வந்து அடையணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் பகவான் வந்து உருவமற்றவர் அப்படின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் ஏற்கனவே நமக்கு 2வது அத்தியாயத்துல ஆத்மாவை பத்தின ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். சாங்கிய யோகம் அப்படின்னு பார்த்தோம். நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை வந்து கரெக்டா நம்ம பண்ணணும். எந்த செயல்களின் பலன்களையும் வந்து எதிர்பார்க்காமல் நம்ம வந்து பகவானுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை வந்து நமக்கு விளக்கி இருக்கின்றார். இதெல்லாம் நம்ம 2nd சாப்டர்லயே பார்த்திருக்கோம் இல்லையா? எப்ப நம்மளுடைய சேவையை வந்து பகவானுக்காரோட திருப்திக்காக செய்கின்றோமோ அப்ப வந்து நான் ஒரு கருவி, இந்த செயலின் பலனை நான் அனுபவிப்பவன் அல்ல, நான் இதை செய்யல அப்படின்ற அந்த அகங்காரம் இல்லாமல் நம்ம செய்யும்போது அது நம்ம பௌதீக பந்தத்துல இருந்து விடுவிக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். 3வது அத்தியாயத்துல ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். பக்தன் எப்ப வந்து ஸ்ரத்தையோட பகவான் கிட்ட வந்து சரண்டர் பண்ணி அவங்களோட சர்வீஸ் பண்றாங்களோ அப்ப அவருக்கு உண்டான இந்த ஜட கடமைகளை வந்து பகவான் வந்து நிறைவேற்றுகின்றார். சோ இங்க வந்து 4வது அத்தியாயத்துல அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது அப்படின்றத சொன்னார். சோ ஒரு சாப்டர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம் சிறந்தது அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொன்னார், 4வது இதோட சாப்டரோட கடைசி இதுல விஞ்ஞான யோகம் பூண்டு நீ வந்து உன்னுடைய போரிட எழுந்து வருவாயாக அப்படின்றத சொன்னார் இல்லையா? சோ அதோட கண்டினியூஷன் வந்து நம்ம இப்ப இந்த 5th சாப்டர்ல வந்து பாக்குறோம். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. सन्न्यास कर्मयोगस्य निःश्रेयसकरा उभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्मयोगो विशिष्यते। हरे कृष्ण माताजी। பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு வந்து ஏற்றது. எப்படி ஒரு தாய்க்கு வந்து ஒரு கை குழந்தையும் இருக்கு, அது போல கொஞ்சம் வளர்ந்த குழந்தையும் இருக்கு. ஒரு லைன்ல நிக்கிறோம் அப்படின்னு வச்சீங்கன்னா, அந்த கை குழந்தைய ரொம்ப அவங்க வந்து போக்கஸ்டா இருப்பாங்களா, இல்ல கொஞ்சம் வளர்ந்த குழந்தைய பார்ப்பாங்களா? வளர்ந்த குழந்தை ஓகே, அது வந்து பாத்துக்கும், அது நிக்குது ஆல்ரெடி இல்லையா? ஆனா அந்த கை குழந்தைய வந்து அவங்க எப்பவுமே இடுப்புலயே வச்சுக்குவாங்க. அந்த குழந்தை என்ன வந்து பண்ணாலும் குழந்தைய வந்து அந்த இடுப்பை விட்டு இறக்கவே மாட்டாங்க. சோ பக்தன், அந்த பக்தி யோகத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து பகவானுக்கு அவ்வளவு பிரியமானவர்கள். 2 பேருமே குழந்தைகள் தான். ஆனால் இந்த ஞான யோகத்துல இருக்காங்க இல்லையா, அந்த சந்நியாச யோகத்துல இருக்காங்க இல்லையா, அக்கர்மவாதிகள். சோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் இடத்துல வந்து சென்றடைகின்றார்கள். இந்த இதை வந்து இன்னும் ரொம்ப டீட்டெயிலா நம்ம கடைசி 6 சாப்டர்ல 13வது அத்தியாயத்துல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் ஞான யோகத்தை ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல நமக்கு தெரியும். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார், செயல்களை துறந்து விட்டு தியானம் பண்ணி பகவானை வந்து தவம் செய்து அவரை வந்து அடையணும்னு நினைச்சு வராங்க இல்லையா, அவர்களும் முக்தியை தான் அடைகின்றார்கள். பக்தன் பக்தியில
தன்னோட கடமையையும் செய்து கொண்டு பகவானோட ஞாபகத்தோடு செய்யறாங்க இல்லையா, அவர்களும் வந்து முக்தியை தான் அடைகின்றார்கள். ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட கடமையில இருந்து எஸ்கேப் ஆகாம என்னோட கடமையையும் செய்து கொண்டு பகவானுக்கு பற்றோடு இருக்கு இல்லையா, அது வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். என்னுடைய கடமையை பகவானோட தாட்டோட பண்றது வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் அப்படின்னாக்கா கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கா அப்படின்றவர் வந்து ஒரு சிறந்த மன்னன். அவர் நல்ல ஆன்மீகத்தோட இருக்கக்கூடிய ஒரு மன்னன். அப்ப ஒரு தடவை அவர் என்ன பண்றாருன்னா, ஏன்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன, எந்த வர்ணத்தவர்களாக இருந்தாலும், பிராமணனாக இருக்கட்டும், சத்திரியன், சூத்திரர், வைஷ்யர் யாராக இருந்தாலும், எந்த ஆசிரமத்தை சேர்ந்தவர்களும், பிரம்மச்சாரி, கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தன், சன்னியாசி, இந்த 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் யாராக இருந்தாலும் நமக்கு வந்து யஜ்ஞம் பண்ணணும், தானம் பண்ணணும், தவம் பண்ணணும். அதை எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா படிக்க போறோம் பின்னாடி. சோ அவர் வந்து தானம் பண்ணும்போது என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ஒரு பிராமணனுக்கு வந்து பசுவை கொடுக்கின்றார். அந்த பசு என்ன பண்ணுதுன்னா, அவரை விட்டுடுறாரு எங்கேயோ. சோ அந்த பசு திருப்பி வந்து அவர் தானம் கொடுக்குற அந்த இதுல வந்து மிக்ஸ் ஆயிடுது. அதே பசுவை இன்னொரு பிராமணனுக்கும் அவர் தெரியாம கொடுத்துடுறாரு. அவருக்கு எப்படி தெரியும் அவர் கொடுத்ததுதான் வந்து இங்க நிக்குதுன்னு. அப்போ அவங்க 2 பிராமணர்களுக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சண்டை நடக்குது. எப்படி வந்து எனக்கு கொடுத்தது வந்து நீ எப்படி எடுப்பேன்னு போது கடைசியில அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னாக்கா, இது எல்லாத்துக்கும் இந்த கன்ஃபியூஷன் காரணம் யாரு, இந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அரசனுக்கு வந்து சாபம் கொடுத்துடுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, நீ வந்து பல காலமாக வள்ளியாக இருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாங்க. இங்க ஏன் அது நடந்தது, அவர் நல்லது தானே பண்ணாரு அரசன். ஆனா எப்படி பண்ணாரு அப்படின்னாக்கா, நான் தானம் கொடுக்கின்றேன் அப்படின்ற அந்த இதுல பண்ணாரு. எப்ப நம்ம வந்து கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து, பகவானுக்காக நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம பண்ணும்போது அதுல என்ன பாவ புண்ணியம் வந்தாலும் பகவான் வந்து அதை எடுத்துக்கொள்வார். ஆனா இங்க நான் பண்றேன்ற அந்த தாட் எப்ப எனக்கு அகங்காரம் வருகின்றதோ அப்ப நான் வீழ்ச்சி அடைகின்றேன். சோ இங்க அந்த நிர்கா அரசர் என்ன பண்றார், தான் பண்றதா நினைச்சதுனால அந்த பிராமணர்களோட சாபத்துக்கு ஆளானார். ஆனாலும் அவர் செய்த அந்த புண்ணியத்தோட பலன் என்ன அப்படின்னாக்கா, பகவான் கிருஷ்ணரோட என்ன நீங்க எது வேணாலும் எடுத்து பாருங்க, யாரு அசுரர்களோ இல்ல வந்து இந்த மாதிரி தவறு ஆயிடுத்து அப்படின்னாக்கா, அவங்க எல்லாருக்கும் முக்தி கொடுக்கிறது யாரா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பரமாத்மாவா தான் இருக்கும். சோ ஆனா அவர் வந்து ரொம்ப சிறந்த ஆன்மீகவாதி இல்லையா, அதனால அவருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, எப்ப பகவான் கிருஷ்ணரோட ஸ்பரிசம் அவர் மேல படுதோ அவர் வந்து முக்தி அடைகின்றார் அப்படின்ற பாவ விமோசனம் கிடைக்கின்றது. அதனால துவாரகால அவருடைய கிருஷ்ணருடைய அந்த வீட்டுல வந்து ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றுல வந்து அந்த பல்லி இருக்கும், ரொம்ப பெரிய பல்லியா இருக்கும். அப்ப அங்க அவருடைய பிள்ளைகள் வந்து விளையாடி கொண்டிருக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, இந்த கிணற்றுல ரொம்ப பெரிய பள்ளி இருக்குன்னு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அதை காப்பாற்றுவதற்காக அதை தொடுறார். தொட்ட அடுத்த நிமிஷமே வந்து முக்தி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளுடைய கர்மங்களை பகவானோட தாட்ல அவருக்காக நம்ம பண்றோன்ற எப்ப நம்ம செய்கின்றோமோ அப்ப அந்த கர்ம பலன்கள்ல நம்ம வந்து பந்தப்படுவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபு. கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா. ஞானேய சா நித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி நா காங்கிஷதி நிர்த்வந்தோ ஹி மகா பாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். நான் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு காட்டுல போய் வந்து இது நம்ம அடுத்து பார்க்க போறோம் அஷ்டாங்க யோகம்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். சன்னியாசி என்றவங்க என்ன அப்படின்னாக்கா பற்றற்று இருக்கவங்க தான் வந்து சன்னியாசி. சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார், விருப்பு வெறுப்பு இல்லாமல் எப்பவுமே இருக்காங்க இல்லையா, அவங்கதான் வந்து நிரந்தரமான சன்னியாசி. இல்லைன்னா இந்த இந்த செயல்களை துறந்துட்டு நான் வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு போறவங்க வந்து சன்னியாசி இல்ல. அவர்களுடைய செயல்களோட விளைவுகள்ல வந்து பற்று இல்லாம இருக்கவங்க, விருப்பு வெறுப்பு இல்லாம இருப்பவங்க தான் வந்து சன்னியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா அது ஸ்டார்ட் பண்ணிட்டார் பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். சோ அர்ஜுனனை வந்து பாத்தீங்கன்னா அவரை எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்வி கேட்கிறாரோ அவளுக்கு அவர் வந்து பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணி ஆனா நீ போரிடணும்ன்றத இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ண வேண்டிய லைஃப் ஸ்கில்ஸ். சோ எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். என்ன அது இருமை, நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இன்பம் துன்பம், அதுல வந்து ஒரு பாவம் புண்ணியம், வெற்றி தோல்வி, அந்த மாதிரி 2 இருமைகளுக்கு நடுவுல தான் இருக்கும்.
ஆனா அத இருமைகள்ல இருந்து விடுபட்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இந்த ஜடபந்தங்கள்ல இருந்து விடுதலை பெற்றவர்களாக இருப்பார்கள். சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இந்த ஜட உலகிலேயே இந்த கலியுகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து முக்தி கிடைக்கின்றது அப்படின்றது. ஏன்னா நான் அது அந்த அந்த பலன் என்ன கிடைச்சாலும் அதை வந்து அதை அப்படியே சாதாரணமா எடுத்துட்டு நம்ம அடுத்தடுத்து போடுறோம் இல்லையா? அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பகவானுடைய தூய்மையான பக்தர்கள் வந்து என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு உங்களுடைய வைகுண்டம் வேண்டாம், உங்களுடைய கோலோக விருந்தாவனம் வேண்டாம், நீங்கள் நரகம் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா எப்பவும் உங்களுடைய தாட்லயே பகவானோட சேவையிலே வந்து நாங்க ஈடுபட்டு கொண்டு இருக்கணும், அந்த ஒரு பாக்கியத்தை மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்பாங்களா. அதுதான் வந்து ஒரு தூய்மையான பக்தனுடைய அந்த அந்த மோடா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க நம்ம பாக்குறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாம சங்கீர்த்தனம் வந்து பண்ணுவாங்களாம். நம்ம 16 ரவுண்ட்ஸ் நமக்கு விதிக்கப்பட்ட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 16 ரவுண்ட்ஸ் பண்றோம் சாண்டிங். அதுல வந்து 25,000 முறை நம்ம வந்து நாம ஜபம் பண்றோம். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை வந்து பகவானுடைய நாமங்களே சொல்லுவார். 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் வந்து பகவானுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருப்பார் ஹரிதாஸ் தாக்கூர். அப்போ அவருடைய எல்லா காலகட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொறாமை குணம் படைத்தவர்கள் இருந்தாங்க. சோ அவரை சுற்றி இருந்தவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவருடைய பேருக்கு வந்து ஒரு இழுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு விலை மாதுவை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப வந்து தூய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை தவிர்த்து மற்ற எல்லாரையும் வந்து தாயாக தான் பார்ப்பான் இல்லையா? ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொன்னாருன்னா, தாயே நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்னோட சாண்டிங் பாக்கி இருக்கு, அதை நான் முடித்து விட்டு வருகின்றேன் அப்படின்னு. சரின்னு இந்த அம்மாவும் என்ன பண்றாங்க, வெயிட் பண்றாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த சாண்டிங் வந்து பண்ணிட்டே இருக்கார். அப்ப அந்த ஒரு நாள் ஃபுல்லா முடியுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இவர் சொல்றாரு, இன்னைக்கு முடியல, நீங்க நாளைக்கு வாங்கன்னு அனுப்புறாரு. 3 நாள் தொடர்ந்து இவங்க வராங்க. ஹரிநாமத்தோட வந்து இது மகிமை வந்து பாருங்க. சோ அந்த மாதிரி என்ன தாட்டோட வந்தாங்களோ அது அப்படியே வந்து மாறிடுச்சு. சோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூரோட சிஷ்யமாவா மாறிட்டாங்க. அவங்களும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தனுடைய அந்த கையாளுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ நம்ம ரொம்ப பியூரா இருந்தோம்னா அது அந்த இடத்தை மட்டும் இல்ல, மனிதர்களை நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க கூட என்ன ஒரு நெகட்டிவான தாட்ல வந்தாலும் அவங்களையும் வந்து பாசிட்டிவா மாத்திடுது அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து ஹரிதாஸ் தாக்கூரோட ஒரு சின்ன கதை. சோ தூய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறப்பிலே வந்து அவங்க வந்து பற்றற்று அவர்களுடைய செயல்களை செய்யும் போது முக்தி அடைகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. ब्रह्मन् यज्ञाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पदं पद्मपत्रम इवाम्बसा. हरे कृष्णा. हरे कृष्ण. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. அது எப்படி நம்ம பற்றின்றி கடமைகளை செய்யறது? அந்த தாமரை பூ வந்து பாத்தீங்கன்னா தண்ணில தான் இருக்கு, ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா அதோட ஒட்டவே ஒட்டாது இல்லையா? சோ நம்மளுடைய கடமைகளை வந்து நம்ம செய்து கொண்டே இருக்கணும். அதற்காக ஓகே நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா அதை வந்து எப்படி செய்யணும்னு பார்க்கணும். அது பிளஸ்ஸோ மைனஸோ கெயினோ ப்ராஃபிட்டோ இல்ல வந்து லாஸோ, ஆனா அதை வந்து அதை எதிர்பார்க்காம நம்மளுடைய முழு உழைப்பும் நம்ம போடணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடமைகளை செய்யணும், ஆனா பலன்களை 2வது அத்தியாயத்திலேயே வந்து பகவான் சொல்லிட்டார், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, அதோட பலன்ல வந்து நீ வந்து போக்கஸ்டா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். நம்ம அப்படி இருந்தோம்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை லைஃப்ல இல்லையா? நம்ம என்ன செய்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போட தான் செய்யறோம். ஈவன் நம்ம குழந்தைங்களை கவனிக்கிறது கூட நம்ம என்ன நினைக்கிறோம், வயதான காலத்துல இந்த குழந்தைங்க வந்து நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு. சோ பற்றற்று நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ அதை நம்ம எதிர்பார்க்கல, அதனால அந்த வழி வந்து நமக்கு பெரியதாக தெரியாது. ஈவன் இஃப் அவங்க வந்து நம்மளை பார்க்கலன்னா கூட இன் ஃபியூச்சர்ல. சோ நம்மளுடைய நிறைய தடவை நமக்கு டவுட் வரும், அது எப்படி பற்றற்று கடமைகளை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பலன் நம்ம செய்யக்கூடிய செயலோட பலன் வந்து விளைவுகளை வந்து நம்ம எதிர்பார்க்காம நெகட்டிவா எடுத்தா ஓகே இதுதான் நமக்கு பகவான் கொடுத்திருக்காரு. எப்படி வந்து ஒரு பெற்றவங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா குழந்தைக்கு எது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பக்தன் வந்து அந்த ஒரு தாட்டோட இருக்கும்போது அப்ப பகவான் நினைச்சுக்குவாரு, என் குழந்தை நான் என் மேல இவ்வளவு கம்ப்ளீட்டா டிபெண்டா இருக்கும்போது, நம்பிக்கையோட உறுதியோட இருக்கும்போது அப்போ அவர் கண்டிப்பா அவர் தான் பாத்துக்குவாரு.
அவர் இல்லையா? சோ அந்த பற்றோட நம்ம வந்து பகவான் மேல பற்று வைத்து நம்மளுடைய கடமைகளை செய்யும் போது நமக்கு வந்து அந்த பாவ விளைவுகள் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம பாத்தீங்கன்னா பிரபுபாதர் வந்து ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் இல்லையா? அவருடைய குரு சொன்னார், அந்த குருவோட வாக்கை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு நாடு விட்டு நாடு போய் நம்ம இப்போ பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், எத்தனை பேர் வந்து நம்மளுடைய இஸ்கான் இதுல வந்து இருக்காங்க இல்லையா? நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருந்த சமூகம் இது இல்லையா? ஆனா வந்து எப்ப வந்து நம்மளுடைய இஸ்கான்ல வந்து சின்சியரா அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஒரு பக்தி மார்க்கம் மட்டும்தான். உண்மையான பக்தியோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் வந்து அப்படியே அரவணைத்துக் கொள்கின்றது அப்படின்றத வந்து பார்க்கலாம். வேற அங்க பாகுபாடு கிடையாது. உண்மையான பக்தியோட இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆன்மீகத்தில் உய்வு கிடைக்கின்றது. அங்க வந்து உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. பிறப்பின் அடிப்படையில் நம்மளுடைய அந்த வர்ணங்கள் கிடையாது. அவரவர்களுடைய குணாதிசயம் மற்றும் செயல்கள், அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? நமக்கு என்ன குணங்கள் இருக்கின்றதோ, ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல என்னுடைய செயல்களும் இருக்கும். அதற்கு ஏற்றாற் போல்தான் வர்ணனம், அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர் அண்ட் சூத்திரர்கள் அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாத் வந்து ஒரு பெரிய இந்த ஸ்தாபனத்தை வந்து அவர் வந்து வகித்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதன் மூலமாக நம்ம வந்து உண்மையான பக்தி இருக்கும்போது நம்ம வந்து ஓய்வு கிடைக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। विद्या विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि शूनि सैव भागे च பண்டிதாக சமதர்ஷினக. ஹரே கிருஷ்ண. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்நியாச யோகம் நம்ம பாக்குறோம். அவங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக பார்ப்பார்கள். அவர்களுடைய செயல்களின் மேல பற்று இல்லாமல் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா துறவரம். நம்மளுடைய கடமைகளை விட்டு விட்டு ஓடுவது அல்ல. உங்களுடைய கடமைகளை செய்து கொண்டு எந்த நிலையில் நம்ம இருக்கின்றோமோ அந்த நிலையில் இருந்து கொண்டே, மனைவியாகவோ இல்ல அக்காவாகவோ இல்ல தாயாகவோ அண்ணனாகவோ என்ன உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை இருக்கின்றதோ அதில் இருந்து கொண்டே நம்மளுடைய செயல்களை பகவானோட பற்றோட நம்ம செய்யறதுதான் வந்து பகவான் நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா? சோ இங்க பாத்தீங்கன்னா அடக்கமுள்ள பண்டிதர்கள், உண்மையான பண்டிதர்கள் வந்து எப்படி நினைப்பாங்க அப்படின்னாக்கா, உண்மை ஞானம் என்னது? உண்மை ஞானம் தன்னுணர்வு, சாங்கிய யோகம், ஆத்ம ஞானம். நான் ஒரு ஆத்மா, இப்ப எனக்கு இந்த உடல் கிடைத்திருக்கு, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இன்னொரு உடல் கிடைக்கும். சோ இந்த ஆத்மா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாய்கிட்டையும் உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து 3 ரூபத்துல வியாபித்திருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம். முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர், பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் 3 ரூபத்துல இருக்காருன்னு பார்க்கலாம். சோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா இருக்கின்றார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிராமணன், கற்றறிந்த பிராமணன், எப்படி அழகா சொல்றாங்க பாருங்க. கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், அவரையும் ஒரே மாதிரிதான் நடத்துவார். நாயை தின்பவன், அவனையும் வந்து ஒரே மாதிரிதான் நடத்துவான். ஏன் அந்த நாயை தின்பவனையும் ஒரே மாதிரி நடத்துறாருன்னா, இப்ப அவன் வந்து தமோகுணத்தில் இருக்கின்றார். அவருக்கு என்ன செய்கின்றோன்ற அந்த ஞானமே இல்லாம அறியாமையில் இருக்கின்றார். அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரே மாதிரியா தான் நடத்துவார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பசு, யானை, நாய், நாயை தின்பவன், விலங்குகள், மனிதர்கள் அந்த மாதிரி வேற்றுமை கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அந்த பண்டிதர்கள், தன்னுணர்வை பெற்ற ஆத்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் சமநோக்கில் பார்ப்பவர்கள். அவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருமை என்பதே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। ये ही संस्पर्श जा भोगा तुह कयोनय एवते आद्यंत वंदग कौंतेय न देशु रमते बुधग। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. என்ன நம்ம வந்து செயல்கள் செய்தாலும் அதுல வந்து நமக்கு வந்து இன்பம் துன்பம் இந்த 2 வகையான விஷயம் இருக்கு. சோ அதனால அந்த ஜடப்பற்று இல்லாம வந்து யாரு இருக்காங்களோ,
செயல்களை செய்கின்றார்களோ அவர்களே வந்து சந்நியாசி. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் இன்ப துன்பம் இருக்கும். எதுல? ஜடப்பற்றோட என்னுடைய செயல்களை செய்யும் போது. சோ அதை வந்து நம்ம வந்து விட்டு விடணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அது மட்டுமல்ல, அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமும் முடிவும் இருக்கும். ஆனா எது வந்து எட்டர்னல், எப்பவும் எக்ஸிஸ்ட் ஆயிருக்குது, நித்தியமானது எதுன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த ஆன்மீக ஞானமும் அவருக்கு உண்டான நம்ம செயல், ஆன்மீக செயலும் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து எட்டர்னலா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு வந்து நம்ம அந்த ஒரு நோக்கத்தை நோக்கிதான் நம்ம வந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. லக்ஷ்ணோ தீஹைவ ய சோடும் பிராக் சரீர விமோசனாத் காம குரோத துவம் வேகம் சாயுக்த சசுகி தர. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? நம்ம எந்த இதுல வந்து பார்த்தோம்? அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார், நான் ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் பலவந்தமாக நான் உந்தப்படுவது ஏன் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார், இதுதான் ஒரு மனிதனுக்கு எதிரின்னு சொன்னார் இல்லையா? எது அந்த எதிரி? எந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம்? காமம் தான். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எந்த சாப்டர்ல பார்த்தோம்? 3வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அத இங்க வந்து பகவான் சொல்றார், எப்ப வந்து என்னால ஒரு மனிதனால தற்போதைய உடலை நீக்குவதற்கு முன்பு, நான் இப்ப ஜட உலகில் இருக்கின்றேன், கலியுகம்னா, சோ இந்த ஜட புலன்களின் உந்துதல்களை, என்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் எனக்கு இருந்தது அப்படின்னா அதோட அந்த ஜட புலன்களோட உந்துதல்களை வந்து பொறுத்து கொள்ள என்னால முடியும். அந்த புலன்களை என்னால கட்டுப்படுத்த முடியும். அது மட்டுமல்ல, புலன்கள் மட்டுமல்ல, காமம் கோபம். காமம் என்ன? பேராசை, மிகப்பெரிய பற்று. அதால் வீழ்ச்சி அடையக்கூடிய அதால வரக்கூடிய கோபம், அதை இரண்டையும் நான் கட்டுப்படுத்த முடிஞ்சதுன்னா என்னால வீழ்ச்சி என்பதே கிடையாது. அதனால நான் இந்த ஜட உலகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இதே வந்து எனக்கு முக்தி அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றாரு இல்லையா? சோ எப்ப வந்து இந்த ஜட புலன்களோட அந்த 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 பர்ப்ளெக்சிங் திங் இருக்கு இல்லையா, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னாக்கா நம்மளே வந்து இதுலயே வந்து வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்றத பார்க்கலாம். காமத்தையும் கோபத்தையும் கூட நம்மளால கட்டுப்படுத்த முடிந்தது அப்படின்னாக்கா மகிழ்ச்சியாக நம்ம வந்து இந்த உலகத்திலேயே வந்து இருக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 29வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. போக்தாரம் யஞ்ஞ தபசா சர்வலோக மகேஸ்வரம் சுவ்ருத்தம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் இச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ஸ்லைடையும் வாசிச்சிருங்க. புஷ்டகம் இதையும் வாசிச்சிருங்க. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோ அத்தியாய. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. சோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வந்து பகவான் தான் வந்து அனுபவிப்பாளர், ரிஷிகேஷன், கட்டுப்பாட்டாளர், உரிமையாளர் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார் இல்லையா? நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம எந்த யுகத்தை எடுத்துக்கொண்டாலும், அது சத்தியயுகமா இருக்கட்டும், திரேதா யுகமாக இருக்கட்டும், துவாபர யுகமாக இருக்கட்டும், கலியுகமாக இருக்கட்டும், எந்த வர்ணங்களை 4 வர்ணங்களை எடுத்தாலும் சரி, ஆசிரமத்தை எடுத்தாலும் சரி, நமக்கு விதிக்கப்பட்ட மெயினா 3 இது என்ன? யக்ஞம் வளர்க்கிறது, யாகம், தானம் அண்ட் தவம். சோ எல்லா யாகங்களையும் தவங்களையும், அதுதானே நம்மளோட கடமை. அதை வந்து நம்ம பகவானுக்காக அர்ப்பணிக்கும் போது இறுதியில் வந்து பகவான் தான் வந்து அனுபவிக்கிறார் அப்படின்ற எப்ப நம்ம புரிந்து கொள்கின்றோமோ, எல்லா லோகத்தையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் அவரே. ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான் வந்து 3 ரூபங்களாக, மகாவிஷ்ணு,
கர்ப்போதகசாயி விஷ்ணு சிரோதகசாயி விஷ்ணுவாக வியாபிக்கின்றார். மகாவிஷ்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தையே வந்து உருவாக்குகின்றார் அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து பாகவதத்தை வந்து இன்னும் ரொம்ப தெளிவா டீட்டெயிலா படிப்போம். ஸோ லெவல் 2ல வந்து நம்ம ஒரு ஸ்லோகம் படிக்கும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் நமக்கு. ஸோ எல்லா உயிர்வாழிகளோட உற்ற நண்பன் என்றும் அறிந்து, அவரே பகவானே வந்து உற்ற நண்பன் என்று அறிந்து, அவரை பற்றிய முழு உணர்வில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜடத்துயரத்துல இருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றார்கள். எப்ப நான் பற்று இல்லாம என்னுடைய செயல்களை செய்கின்றோனோ அது எப்ப வரும்? அப்ப எல்லாத்துக்குமே பகவான் தான்ப்பா காரணம்ன்ற அந்த தாட்டோட என்னோட செயல்களை செய்யும் போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைதி கிடைக்கின்றது. அதனாலே இதே பிறவிலே வந்து எனக்கு முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்நியாச யோகம், கிருஷ்ண உணர்வில் கர்ம செயல்கள் வந்து கிருஷ்ண உணர்வில் செய்வது எப்படி அப்படின்றத பார்த்தோம். சோ அர்ஜுனர் வந்து கேட்கிறார், சந்நியாச யோகம் வந்து சிறந்ததா அல்லது கர்ம யோகம் சிறந்ததான்ட்டு. பகவான் சொல்றார், சந்நியாசத்தை எல்லாத்தையும் விட்டு துறந்து வெளியில போய் நம்ம அந்த சந்நியாசம் மேற்கொள்வதை விட, செயலற்ற செயலை விட கர்மயோகம் வந்து மிகவும் சிறந்தது. உன்னுடைய கடமைகளை பகவானுக்காக சேரும்ன்ற தாட்ல பண்ணும்போது அது மிகவும் சிறந்தது அப்படின்றத பாக்குறோம். நிஷ்காம கர்மம்னா என்ன அப்படின்னாக்கா, எல்லா செயல்களையும் பாவம் புண்ணியங்கள் ஒரு செயலோட விளைவை வந்து பகவானுக்காக நம்ம செய்யும்போது அது வந்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்றத பார்க்கலாம். அது வந்து நம்மள பந்தப்படுத்துவது கிடையாது அப்படின்றத இங்க பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் மீது நம்ம கவனம் செலுத்தும் போது நம்ம முழுமையாக இதுல இருந்து விடுதலை பெறுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு நம்ம ஒரு 2 கதை வந்து விட்டுட்டோம் இல்லையா? அந்த கதையை ஜஸ்ட் பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு இன்னும் டைம் இருக்கு. சோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தாமோதர லீலை இல்லையா? நம்ம பார்க்க வேண்டியது தாமோதர லீலை. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த தாமோதர லீலையில வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு தடவை என்ன பண்றாருனாக்கா, கிருஷ்ணர் வந்து ஆஹ் ஆஹ் எந்திரிச்ச உடனே அவருக்கு வந்து பசிக்குத மாதிரி அழறாரு. அழுத உடனே என்ன ஆகுது, கிருஷ்ணர் வந்து அழுத உடனே யசோதம்மா என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்கு வந்து பால் கொடுக்குறாங்க. அப்ப அவர் அந்த தாமோதர லீலை பண்ணுவதற்காகவே அவர் என்ன பண்றாரு, அந்த அடுப்பங்கரையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் வந்து பொங்குன உடனே இவங்க என்ன பண்றாங்க, யசோதாமா அந்த குழந்தைய கிருஷ்ணரை இறக்கி வச்சுட்டு அவங்க போய் அந்த பாலை பார்க்கறதுக்காக போறாங்க. உடனே கிருஷ்ணருக்கு ரொம்ப கோபம் வருது. கோபம் வந்தோடனே என்ன பண்றாரு, அங்க அவங்க கிட்ட ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கு இல்லையா? சோ அப்ப எவ்வளவு வெண்ணெய் இருக்குன்னு பாருங்க. ஆனாலும் தினமும் அவங்களுக்கு நிறைய பணிப்பெண்கள் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா யசோதாமா தன்னோட கையாலேயே குழந்தைக்காக வந்து வெண்ணெய் பண்ணுவாங்களாம். அப்ப வந்து என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, அம்மா வந்து பசிக்குது எனக்கு பால் கொடுக்காம உள்ள இருக்க பால் இறக்கி வைக்க போயிட்டாலேன்னுட்டு என்ன பண்றாரு, ஒரு கொம்பெடுத்து அங்க இருக்க எல்லா தாழியும் உடைச்சிடுறாரு. அங்க இருக்க நெய்யெல்லாம் உடைச்சிட்டு அங்க கையில என்ன இருக்கோ அதெல்லாம் வெண்ணெய் கையில எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு அப்படியே மெதுவா அந்த இதுல நடந்து போறாரு. நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த எப்படி கிருஷ்ணரோட அந்த பாதங்கள் வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணுவோம் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்ப. சோ அந்த கொல்லப்புறத்துல போய் உட்காந்து அவர் பண்றா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெண்ணெயை உருட்டி சாப்பிட்டுட்டே இருக்காரு. அப்ப யசோதம்மா வந்து பாக்குறாங்க, உன்னை பத்தி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட நான் வந்து அது பெருசா இது பண்ணல, எல்லா பானையும் இப்படி உடைச்சிட்டே, இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன் பாரு, உன்னை இன்னைக்கு விடுறதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க ஒரு கையில ஒரு குச்சி, இந்த மாடு மேய்க்கிற அந்த குச்சி இருக்கும் இல்லையா, அந்த குச்சி எடுத்துட்டு எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. தேடிட்டே வராங்க கிருஷ்ணவ. பார்த்தா அந்த பாதம் தெரிகின்றது. அந்த பாதத்தையே ஃபாலோ பண்ணி போறாங்க. ஃபாலோ பண்ணி போனா அவர் அங்க பின்னாடி உட்கார்ந்து என்ன பண்றாரு, அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படியே அழுதுட்டு அந்த கண்ணுல இருக்க மையெல்லாம் அப்படியே கலைஞ்சு ஓடுது அவரோட கண்ணத்துல. அதை பார்த்த உடனே கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஃபீல் ஆகும், கிருஷ்ணா அழுறாருன்னு. அப்ப யசோதம்மாக்கு எப்படி இருக்கும்? இருந்தாலும் இல்ல, இன்னைக்கு பாடம் கத்துறே ஆகணும், ஏன்னா எல்லா பானையும் தாழியும் உடைச்சிட்டாரே கிருஷ்ணன் சொல்லிட்டு அவருங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு பாரு உன்னை என்ன பண்றேன். உடனே உங்க அம்மாவை பார்த்து அடுத்த நிமிஷம் கிருஷ்ணர் ஓடுறாரு. யசோதாமாவும் வந்து அவங்கள வந்து துரத்திட்டே போறாரு. நில்லு கிருஷ்ணா, நில்லு கிருஷ்ணான்ட்டு. அப்ப இத எல்லாரும் என்ன பண்றாங்க, தேவலோகத்துல இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்களாம். ஒரு இடையர் குல பெண் பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவானை துரத்தின்னு போறாரு, இது என்ன மாதிரியான லீலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. பகவானை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியுமா, இல்ல கட்டி போடதான் முடியுமா?
ஆனால் பக்தியால் மட்டும்தான் வந்து பகவானை கட்டி போட முடியும். நமக்கு இன்னைக்கு இப்ப இந்த மாசம் ஃபுல்லா நம்ம ஆகஸ்ட் 16th வரைக்கும் நம்மளுடைய அந்த புருஷோத்தம மந்த் இருக்கு. தினமும் நம்ம பாடுறோம் இல்லையா, சௌராஷ்டிரகம் பாடுறோம். அது வில்வமங்கல தாக்கூர் எழுதினது. அதுல அவர் வந்து சொல்லியிருப்பார், எல்லாருடைய என்னுடைய செல்வம், என்னுடைய வெல்த், என்னுடைய புகழ் எல்லாத்தையுமே வந்து திருடிட்டேன். உன்ன மாதிரியான ஒரு திருடனை வந்து இந்த 3 உலகத்திலுமே நான் கேட்டதும் இல்லை, நான் பார்த்ததுமே இல்லை. இப்ப நான் வந்து உன்னை என்ன பண்ண போறேன், என்னோட பக்தி மூலமாக உன்னை கட்டி போட போகின்றேன். அதுவும் எங்க வந்து கட்டி போட போறேன் அப்படின்னாக்கா, என்னுடைய இருதயத்தில் வந்து உன்னை கட்டி வைக்க போகின்றேன். அது எப்படிப்பட்ட ஜெயில் தெரியுமா? அது வந்து பாத்தீங்கன்னா என்னோட அறியாமை என்ற இருளால அது மூழ்கப்பட்டிருக்கின்ற ஒரு இருதயம். அந்த இடத்துல வந்து அதுதான் உனக்கு சரியான தண்டனை. உன்ன மாதிரியான ஒரு திருடனை வந்து நான் பார்த்ததே இல்லை. இந்த கல்வனை அந்த இருதயத்தில் நான் வந்து பூட்டி வைக்க போகின்றேன். ரொம்ப அழகா இருக்கும் அந்த சௌராஷ்டிரகம் பாடுதல். நீங்க வந்து யூடியூப்ல கூட நீங்க இது பண்ணலாம். சௌராஷ்டிரகத்து லிரிக்ஸ்னா வரும். அது கூடவே சேர்ந்து நீங்க பாடலாம். ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடல். சோ அது வந்து இந்த புருஷோத்தம் மந்த் நம்ம வந்து தினமும் பாடுறோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை வந்து அவங்க துரத்தி பிடிக்கிறாங்க. அங்க வந்து ஒரு உரல் தாமோதர லீலை. இந்த லீலை பேர் வந்து தாமோதர லீலை. தாம் அண்டு உதர அப்படின்னாக்கா பகவானுடைய வயிறையும் அந்த அந்த உரலையும் சேர்த்து வந்து யசோதாமா வந்து கட்டி போடுறாங்களாம். சோ பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட எத்தனை 1000 பசுக்கள் இருக்கு இல்லையா, எல்லா கயிறையும் கொண்டு வந்துடுறாங்க யசோதாமா. கொண்டு வந்துட்டு அந்த உரலையும் வயிற்றையும் கரெக்டா கனெக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 1 இன்ச் வரைக்கும் வந்து கேப் வருது. அவங்க திருப்பி அடுத்த இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டி பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா கிருஷ்ணர் கிட்ட வந்து அந்த 1 இன்ச் கேப் வருது. அவங்க திருப்பி நினைச்சுக்குவாங்க, பகவானே என்ன இது, நாராயணா, விஷ்ணுவே இது என்னது, என் குழந்தைக்கு பிறந்த 3வது நாள்ல இருந்தே பெரிய மாயாவி மாதிரி ஏதாவது வந்துட்டே இருக்கு. அவர் பண்ற லீலைகள், அவர் பண்ற அபரீதமான செயல் வந்து அவங்களுக்கு தெரியல. இது என்னோட குழந்தைக்கு வந்து என்னமா பண்ணிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, பிரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கடவுள்கிட்ட. இவ்வளோ கயிறை கொண்டு வந்து கட்டி பாக்குறேன், ஆனா வந்து கட்டி போட முடியலையே, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரேயர் பண்ண உடனே இவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணர், ஆஹா அம்மா வந்து ஃபீல் பண்றா, அம்மா ஃபீல் பண்ண வைக்க கூடாதுன்னு, அம்மா என்ன வேணும் உனக்கு, இப்போ நான் இதுல கட்டிக்கணும் அவ்வளவுதானே, குடு நானே கட்டின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், அந்த கயிறை வாங்கி அவரே வந்து கட்டிக்கிறார். பக்தியின் மூலமாக மட்டும்தான் பகவானை வந்து கட்டி போட முடியும். அவரே என்ன பண்றாரு, அந்த இதுல வந்து கட்டி கொள்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா தாமோதர லீலை அப்படின்றத பார்க்கலாம். சோ அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே மெதுவா நடந்து நடந்து ஐ மீன் தவழ்ந்து வர்றார் கிருஷ்ணர். அங்க வந்து பாத்தீங்கன்னா 2 மரங்கள் இருக்கும், அர்ஜுன மரம்னு சொல்லிட்டு. அவங்க வந்து தேவர்கள் அவங்க பண்ணின ஒரு தவறான இதால என்னாகும், நாரத முனிவர் கிட்ட சாபம் பெற்று அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மரமாக இருப்பார்கள். சோ இந்த உரலை வந்து அந்த 2 மரத்துக்கு நடுவுல அவர் எடுத்துட்டு போகும்போது, எப்பெல்லாம் பகவானோட ஸ்பர்ஷம் படுகின்றதோ அப்ப வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து நம்ம வந்து உய்வு பெறுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவர் வந்து அந்த 2 மரத்துக்கு நடுவுல இந்த உரலை வந்து நகர்த்தி கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மரம் பயங்கரமா வெடிச்சு அதுல இருந்து தேவர்கள் வெளிவந்து பகவானுக்கு ஆர்த்தி பிரார்த்தனைகள் செய்துவிட்டு அவரை வந்து 3 முறை வலம் வந்து அவர்களுடைய திருநாட்டிற்கு செல்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தாமோதர லீலை, ரொம்ப அற்புதமான ஒரு லீலை. வேற எந்த கதை நம்ம பார்க்காம விட்ட கதை? ஐ திங்க் எல்லா கதையும் நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு டைம் இருந்துச்சு அதனால சரி. குஷேலர் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு. சோ அவருக்கு வந்து 27 குழந்தைகள் இருக்கின்றார்கள், ரொம்ப வறுமை. அப்ப அவரோட மனைவி சொல்வார், நீங்க போய் உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்களே கிருஷ்ணர், அவர்கிட்ட போய், அவர் பெரிய அரசனா தான் இருக்காரு, அவர்கிட்ட போய் கொஞ்சம் செல்வங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. குஷேலருக்கு வந்து ஃப்ரெண்டு கிட்ட வந்து பணம் கேட்க போகிறதுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை, இருந்தாலும் பகவான் கிருஷ்ணரை பார்க்கணுன்ற ஒரு இது மட்டும் அவருக்கு ரொம்ப இருக்கு. அதனால என்ன பண்றாரு, சரி நான் போறேன், ஆனா எப்படி நான் வெறும் கையோட போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே மனைவி ஓடி வராங்க. உடனே என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல இல்ல, பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு அவல் ஒரு கந்தையான ஒரு துணி, அந்த துணியில வந்து கட்டி குஷேலர் கிட்ட வந்து கொடுத்து அனுப்புறாங்க. பகவான் கிட்ட கொடுங்க, கிருஷ்ணர் கிட்ட கொடுங்க. கிருஷ்ணர் அவர் போற வழியெல்லாம் நிறைய கஷ்டங்கள் வருகின்றது. அதையெல்லாம் தாண்டி கடைசியா வந்து துவாரகா போயிட்டார். துவாரகா போன உடனே அவரோட காவலர்கள் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் கிருஷ்ணனை பார்க்க வந்திருக்கேன், என் பெயர் குஷேலன். அது சமஸ்கிருதத்துல குஷேலன்னா கிழிந்த ஆடை அப்படின்ற மாதிரியா. அப்ப வந்து அந்த காவலாளி சொல்வார், ஆமா உங்களை பார்த்தாலே தெரியுது குஷேலர் தான் அப்படின்னுட்டு. இல்ல நான் வந்து கிருஷ்ணரை வந்து பார்க்க வந்திருக்கேன். கிருஷ்ணரை பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு. அப்ப கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், என்னுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாமம் இருக்கும், அவங்க கழுத்துல வந்து துளசி மாலை இருக்கும், அவர்களை பார்த்த உடனே ஒரு பக்தி மயமாக இருக்கும், அப்படிப்பட்டவங்களை மட்டும்தான் உள்ள விடணும்.
இவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்றாரு காவலாளி, இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு குசேலன்னு சொன்னோடனே, அடுத்த நிமிஷம் ஓடி போறார் பகவான் கிருஷ்ணர். அது மட்டும் இல்ல, அந்த குசேலனை வேகமா போய் ஆற தழுவி கொண்டு அவருக்கு வந்து பாத பூஜை பண்ணி அந்த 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 தண்ணீர் என்ன பண்றாரு, அவர் தலையில தெளித்து அவருடைய பட்டத்து ராணிகள் தலையிலயும் வந்து தெளிக்கின்றார். அதாவது கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா என்ன ரோல் எடுக்கிறாரோ அந்த ரோலை பெர்ஃபெக்ட்டா பண்ணுவார் இல்லையா? சோ கிரகஸ்தனாக இருக்காரு இல்லையா? சோ ஒரு கிரகஸ்தன் வந்து ஒரு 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 பக்தனை வந்து எப்படி வரவேற்கணும், ஒரு வைணவர்களை வந்து எப்படி வரவேற்கணும் அப்படின்றது வந்து நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். சோ நம்மளும் நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். சோ பக்தன் தூய பக்தன், அதனால என்ன பண்றாரு, அவர் பாத பூஜை பண்றாரு. யாரு? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர். அவர் என்ன பண்றாரு, அவர் பாத பூஜை பண்ணி அந்த தண்ணீரை அவர் தலையில தெளித்து கொண்டு அவர் படுத்திருக்கக்கூடிய கட்டில்ல வந்து நம்மளுடைய குஷேலர் கொண்டு வந்து அமர்த்தியிருக்கார். அதெல்லாம் பார்க்கும்போது குஷேலருக்கு வந்து அப்படி ஒரு ஃபீல் ஆகும். என்ன ஒரு ஃப்ரெண்ட் இல்லையா? நான் என்னோட நண்பனுக்காக என்ன பண்ணேன்? ஒண்ணுமே பண்ணல. உண்மையான பக்தி, உண்மையான அன்பு அது மட்டும் தான் இருந்தது குஷேலர் கிட்ட. ஆனா கிருஷ்ணர் பாருங்க, நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா பகவான் நம்ம நோக்கி 1000 ஸ்டெப் எடுத்து வைக்கிறார் இல்லையா? அவர் நம்ம கிட்ட பெருசாலாம் எதிர்பார்க்கல. அவர்கிட்ட என்ன இல்ல, எல்லாமே இருக்கு. அவரை எதிர்பார்க்கதெல்லாம் உண்மையான, தூய்மையான, அனன்ய, கலங்கமற்ற பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றார். உடனே அவர் என்ன பண்றாரு, குஷேலா இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கே, எனக்காக ஏதாவது கொண்டு வந்தியா அப்படின்னுட்டு. குஷேலருக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. இவ்வளோ பெரிய அரண்மனை, இவ்வளோ பட்டத்து ராணிகள், இவ்வளோ இது, நான் போய் எப்படி வந்து இந்த அவலை காட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த அவர் கொண்டு வந்த அவல் என்ன பண்ணுவார்னா அப்படியே பின்னாடி நைஸா மறைப்பார். உடனே என்ன பண்ணுவார், ஏய் என்ன அங்க மறைக்கிற, குடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா என்ன பண்றாரு, கிருஷ்ணர் வந்து அந்த அவல் வேகமா எடுத்து அதை பார்த்து அடுத்த நிமிஷம் அவர் வந்து வாயில போட்டுக்கிறார் கிருஷ்ணர். அந்த அந்த துணி இப்படி கிழிந்திருக்கின்றதே, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கானே, ச்சே இந்த அவள் தானா, அதெல்லாம் எதுவுமே பார்க்கல. சோ பகவானுடைய குணம் வந்து பாருங்க. பகவான் நம்ம வந்து வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட் இல்லையா? சோ அவர்கிட்ட என்ன குணம் இருக்குமோ அதுதான் நம்ம கிட்டயும் இருக்கும். அவர் தான் நம்மளுடைய அந்த விதை அப்படின்றத பார்க்கலாம். நம்ம அடுத்தடுத்து நம்ம நிறைய இதுல பார்க்க போறோம். சோ இந்த குணங்கள் எல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்னா இதெல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கணும். நம்ம பாக்குறோம் எல்லார்கிட்டயும் வந்து பகவான் வந்து பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்னாக்கா, நம்மளும் வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி கோவிலுக்கு போனா நம்ம வந்து மரியாதை செலுத்துகின்றோமோ அது போல ஒவ்வொருத்தரை பார்க்கும் போதும் வந்து இவருக்குள்ளாரையும் வந்து பரமாத்மா இருக்கின்றார் அப்படின்னு அவருக்கு மரியாதை செலுத்தும் போது அங்க வேற்றுமை இல்ல உயர்வு தாழ்வு அந்த இருமைக்கு வேலையே கிடையாது அங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன பண்றாரு, டக்குன்னு அதை எடுத்து வாயில போட்டுக்கிறார். என்ன மாதிரியான நம்ம அந்த மாதிரி பண்ணுவோமா? நம்ம கிட்ட கொஞ்சம் செல்வம் வந்துட்டா நம்மளுடைய ஃபேஸே வேற ஃபேஸா இருக்கும் இல்லையா? நிலையற்ற ஒன்றை வந்து நம்ம ஓடிட்டு இருக்கோம். அந்த நிலையற்ற இதுல கூட பாத்தீங்கன்னா நான் பெரியவன், என்கிட்ட இவ்வளவு இருக்கு, அந்த மாதிரியான தாட்ஸ் நிறைய. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து வெறும் உண்மையான பக்தியை மட்டும்தான் வந்து எப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க கிருஷ்ணர் இல்லையா? சோ அவர் என்ன பண்றாரு, அதை வேகமா எடுத்து வாயில போட்டுறாரு. போட்டுட்டு நேரா அவர் என்ன பண்றாரு, ருக்மணி மாவை பாக்குறாரு. ருக்மணி யாரு? சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி இல்லையா? அவங்க எப்ப அவரை சாட்டிஸ்ஃபை பண்றாரோ அங்க அவருடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடு விட்டது. அதுதான் சொல்றாரு பகவான். எனக்கு உண்மையான பக்தி செய்யறவங்களுக்கு வந்து இந்த பௌதீக கடமைகள் கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா நேத்து? சோ எப்ப அவரோட கடமை இல்லையா அந்த பிள்ளைகளை வந்து பாக்குறது, இதெல்லாம் எப்ப அவங்க உண்மையான பக்தி பண்றாங்களோ அப்ப வந்து இந்த ஜடப்பற்று வந்து கிடையாது அப்படின்றத பார்க்கலாம். அத பகவான் பாத்துக்குவார் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் ருக்மணியை பாக்குறார். அவருடைய வீட்டுல அங்க என்னென்ன கஷ்டம் இருந்தோ அதெல்லாம் வீடெல்லாம் மாட மாளிகையே மாறிடுச்சு. என்னென்னலாம் தேவையோ அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிருச்சு. அடுத்தது திருப்பி வாழ போட போறாரு. உடனே ருக்மணி என்ன பண்றாங்க, கையை பிடிச்சிடுறாங்க. ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னாக்கா, நமக்குமே வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக செல்வங்கள் இருந்தது அப்படின்னாக்கா we will also become mad. என்ன பண்றோம், என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றது தெரியாது. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எதுவுமே வந்து ஒரு அளவோடு இருப்பது வந்து மிகவும் நன்று இல்லையா? சோ இங்க பாத்தீங்கன்னா உடனே ருக்மணி அம்மா என்ன பண்றாங்க, அவங்களோட கையை பிடிச்சிடுறாங்க. போதும், நீங்க அவங்களுக்கு என்ன அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அது வந்து பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. போன் சரி அப்படின்ற அடுத்து பாத்தீங்கன்னா குஷேலர் வந்து ஒண்ணுமே கேட்கல. கிருஷ்ணர் கிட்ட வந்து ஒண்ணுமே கேட்கல குஷேலர். அந்த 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 ஆனந்தத்திலேயே இருக்காரு. உடனே என்ன பண்றாரு, சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போற வழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட நடந்த அந்த அன்பு பரிமாற்றத்தையே யோசிச்சுட்டே போறாரு. அதுதான் வந்து ஒரு தூய பக்தனுடைய மோட் அப்படின்றத பாக்கலாம். அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா அவருக்கே டவுட்டா இருக்கு. அவருக்கே டவுட்டா இருக்கு. என்னது இது?
இதுதான் நம்ம வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாரும் அந்த அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வச்சு இசைக்கருவிகள்லாம் வச்சு அவர் வந்து கூப்பிடுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீடே வந்து வேற மாதிரி இருக்கு. அப்ப வந்து கிருஷ்ணர் குசேலர் வந்து யோசிச்சுக்குவார். கிருஷ்ணா உன்னுடைய கருணையே கருணை இல்லையா? அவர்கிட்ட இது வேணும்னு அவர் கேட்கல. ஆனாலும் பகவான் வந்து அவருக்கு வந்து அருள் பாலித்தார் அப்படின்றத பார்க்கலாம். சரி, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்ப உண்மையான பக்தி பண்றோமோ அப்ப வந்து பகவான் நமக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 5வது அத்தியாயம் இன்னைக்கு உண்டான சாப்டரோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு தடவை என்ன ஆகுது, சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்ரீரங்கம் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபுல்லா அவங்க வந்து புண்ணிய யாத்திரை பண்ணுவாங்க இல்லையா? அப்ப ஸ்ரீரங்கம் வரும்போது ஒரு ஒரு பிராமணர் என்ன பண்றாரு, கையில வந்து பகவத்கீதையை வச்சுட்டு அழுதுட்டே இருக்காரு. அந்த பகவத்கீதையை எப்படி படிக்கணும்னு தெரியல. உடனே இவர் சொல்றாரு, ஏன்பா அழற அப்படின்னு ஒண்ணு அவர் சொல்றாரு. இல்ல, என்னோட குரு சொன்னார் நான் வந்து தினமும் வந்து பகவத்கீதை படிக்கணும்னுட்டு. ஆனா எனக்கு அதை படிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஞானம் இல்ல அப்படின்னோடனே, சரி அதற்காக நீ அழுறியா அப்படின்னோடனே, இல்ல நான் அதற்காக அழல. அப்புறம் எதற்காக அழற அப்படின்னு கேட்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இல்ல இங்க பாருங்க, சாக்ஷாத் பகவான் இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவர் கிருஷ்ணர். ஆனா அவர் வந்து தேரோட்டியாக இருக்கின்றார் அவனுடைய பக்தனுக்காக. அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரிய மகாபாரத போர் நடக்குதுங்க. அப்ப வந்து ஒரு தடவையும் சொல்ல முடியாது, ரைட்ல போ லெஃப்ட்ல போன்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணுவாரா அர்ஜுனன், அவரோட கால் மூலமாக பகவான் கிருஷ்ணரோட முதுகுல வந்து ரைட் போகணும்னா ரைட் சைடு வந்து தேய்ப்பாராம், லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு அந்த மாதிரி. சோ அந்த மாதிரிதான் வந்து அவர் வந்து எந்த சைடு போகணும் அப்படின்றத வந்து காட்டுவாங்க. அப்ப வந்து அத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி வந்து சாக்ஷாத் பகவான், ஆனா அவரையே வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் இந்த மாதிரி ஆஹ் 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 ஒரு தேரோட்டியாக உபயோகப்படுத்திக் கொண்டானே. என்னோட பகவானுக்கு எவ்வளவு ஒரு கருணை, பக்தனுக்காக அவர் வந்து எந்த மாதிரியான ரோலையும் எடுக்கிறாரு இல்லையா, நினைச்சிட்டு அழறேன் அப்படின்னு ஒண்ணு. அதை பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கணும்னு அப்போ சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த பிராமணரை வந்து ஆற தழுவி கொண்டு சொன்னாராம், யாரு வந்து உன்னை சொன்னது ஞான சூன்யம் என்று? நீதான் உண்மையான பக்தன். பகவானை பத்தின உண்மையான ஞானம் உனக்கு தான் இருக்கின்றது. சோ இதுதான் வந்து நமக்கு வந்து கீதை மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. அது உனக்கு பூர்வமாக இருக்கின்றது அப்படின்றத வந்து சொன்னார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவருடைய லீலைகளையும் தெய்வீக குணங்களையும் எவன் ஒருவன் உண்மையாக அறிந்து கொள்கின்றானோ அவன் வந்து சிறந்த பக்தன் அப்படின்றத நம்ம பார்த்தோம் நேத்துக்கே. சோ இது இன்னையோட கதை. ஏதாவது கேள்விகள் இருக்கின்றதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, கேள்வி இல்லைன்னா நம்மளுடைய எதுக்கு போயிடலாம். வாஞ்ச கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரியா ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தாய் கௌர ஹரி போல். ஹரி ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 5வது நாள்ல இருக்கோம். 30 முறை வந்து நம்மளுடைய